ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, உடலில் சேர்கிற கெட்ட கொழுப்பை கரைக்கிறக்கும் சளி இருமலை வந்து ஈஸியாக கரைச்சி வெளியேற்றக்கூடிய ஒரு குறிப்பு தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் நிறைய ஹோம் ரெமெடி சம்மந்தமான வீடியோஸ்லாம் வந்து போட்டிருக்கோம். அதெல்லாம் பிளேலிஸ்ட் வந்து செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நமக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொள்ளு தான். கொள்ளு வந்து நல்லா சுத்தமானதாக இருந்துச்சுன்னா நல்லா காட்டன் கிளாத்தில் வந்து மேலாப்ப தொடச்சி வந்து எடுத்துக்கோங்க. சப்போஸ் கொஞ்சம் அழுக்கு இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அதை நம்ம என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா அடி கனமாக இருக்கிற மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ஸோ அதில் வந்து ஒரு கிளாஸ் இல்லை அரை கிளாஸ் அளவுக்கு வந்து நம்ம நல்லா வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி வந்து வறுத்து எடுக்கிறப்போ வந்து கலரே வந்து கொஞ்சம் நேரத்தில் வந்து சேஞ்ச் ஆகும். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ வந்து கிண்டி அப்படியே வந்து நீங்கள் எடுத்து விட்டுட்டிங்கன்னா அது கலர் சேஞ்ச் ஆகிறத வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். கொஞ்சம் நல்லா வந்து வாசமும் வரும். ஸோ அது வந்து கொஞ்சம் வந்து வறுக்கிற கொஞ்சம் நேரம் மாதிரி ஆற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நல்லா பொறுமையாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா கலர் வந்து இப்போ சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள். அது நல்லா ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருக்கேன். இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு வச்சுட்டோம்னா நமக்கு தேவைப்படுறப்போ வந்து டக்குன்னு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பவுடரை வந்து நம்ம என்னெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மிளகா சட்னிலாம் நீங்கள் வந்து அரைக்கிறீங்கன்னா, ஸோ அதை நல்லா வெங்காயம் தக்காளிலாம் வதக்குனதுக்கப்புறம் இது ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு நீங்கள் சட்னிக்கு வந்து அரைக்கிற மாதிரியே வந்து அரைச்சிக்கலாம். ஸோ அந்த சட்னி வந்து நல்லா வாசமாகவும் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். யாருக்கும் வந்து பெருசாக வந்து டிஃப்ரென்ஸ் டேஸ்ட்டில் வந்து தெரியாது. அதனால் கண்டிப்பாக அவங்க விரும்பி வந்து சாப்பிடுவாங்க. இப்போ இந்த பொடியை வச்சு சிம்பிளான ஒரு சூப்பு தான் வந்து செஞ்சு காமிக்க போகிறேன். அடிக்கடி வந்து ஜலதோஷம் பிடிக்கிறவங்க வந்து இதை வந்து வாரத்துக்கு 2 தடவை குடிக்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஒரு கிளாஸ் வந்து தண்ணி எடுத்துருக்கேன். இந்த அரை ஸ்பூன் இப்போ இந்த கொள்ளு போட்டு நம்ம அரைச்சி வச்சோம்ல, ஸோ அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்டே வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். சின்ன பசங்களுக்கு கூட அதை வந்து கொடுக்கலாம். நெஞ்சில் வந்து சேர சளி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கரைஞ்சிரும். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வந்து கொதிக்க விடுங்க. இதில் வந்து கொஞ்சம் போல் வந்து பெருங்காயத்தூளும் வந்து சேர்த்துக்கணும். இது வந்து நல்லா வந்து இப்போ கொதிச்சிருச்சு பாருங்கள். அதை வந்து அப்படியே வந்து குடிச்சிக்கலாம். ஸோ அவ்வளோதான். அது வந்து வாரத்துக்கு ஒரு தடவை குடிக்கிறப்போ சளி வந்து கொஞ்சமாக வந்து கரையும். அதே மாதிரி இந்த பொடி வந்து காரக்குழம்பு வத்த குழம்புலாம் நம்ம வந்து கொதிக்கும் பாருங்கள். ஸோ அந்த டயத்தில் வந்து கொஞ்சம் போல் ஒரு ஸ்பூன் தண்ணியில் கரைச்சிட்டு ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க வர மாதிரி வந்து வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்துக்கிற மாதிரி கூட பண்ணலாம். நான் வந்து சாம்பாரில் கூட சில சமயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் கிட்டே வந்து சேர்த்து வந்து கொதிக்க விட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொடியை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா தேவைப்படுறப்போ வந்து டக்குன்னு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வாரத்துக்கு ஒரு 3 தடவையாவது கண்டிப்பாக அதை வந்து சேர்த்துக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து பார்க்கலாம். பாய்.